Hallelujah, prashansa veva, prashansa veva. Hallelujah, hallelujah, prashansa veva, swamini. Obahansa de mahima veva, mahime veva, swamini, abhidhikauru veva. Hallelujah, amen. Api swami u deva nohansa ge karuna avatula. Ata davasedit, swami nohansa et api satipata venkara nao. Me namaskare pandura osavannata, me deva mehe sampuna karanata api ksitva siddhna. එනිසා අපි හැම කෙනාම ස්වාමීන් වහන්සේ තුල ගෙත්සමන යාඥා මධ්‍යස්ථාන සභා මූලස්ථාන සභාව වෙනුවෙන් ස්වාමීන් වහන්සේ තුල ඔබව පිළිගන්නවා අපි හැම කෙනාම. අද දවසේදී අපේ දැස් වසාගෙන අපි දෙවියන් වහන්සේට අද දවසේ මෙම යාඥා කාලයේ මෙම নমස්කාර කාලය බාර කරමින් යාඥා කර සිටිමු. මුළු විශ්වය මව පාලනය කරන්න අවශ්‍යතු බලවන්ත උපයන්නේ. ස්වාමිනී ඔබවහන්සේගේ කරුණාව අපේ ජීවිතවලට තබා ඔබවහන්සේම ස්වාමිනේ අපට ඔබගේ දරුවන් වෙන්ට ඔබ උපකාරයේද ඔබ බලයේද දී ඇත. එබැවින් පියාණනි ඔබගේ දරුවන් වන අප ඔබවහන්සේගේ අභිමුඛයේ සිටින්ටත් ඔබට නමස්කාර කරන්ටත් ප්‍රශංසා කරන්ටත් ඔබ පාමුල වැඳ වැටෙන්ටත් ස්වාමිනේ බොහෝසේ ප්‍රියව සිටින්නමුහුය. එබැවින් පියාණනි අද දවසේදී ඔබවහන්සේට මේ කරන්නා වූ මේ නමස්කාර පඬුර ඔසවන්නා වූ මේ යාගය ඔබවහන්සේ පිළිගෙන ඔබවහන්සේම ගෞරවයට පැමිණ ඔබගේ කරුණාව ඔබගේ දරුවන් මැද ඔබ තබනසේක්වා. මේ සියලු ඉල්ලන්නේ අප ස්වාමීව නාසරීය යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ උතුම් වූ ශුද්ධ වූ පින්වත් නාමයෙන්. ආමේන්. ආමේන් ආමේන්. අපි ස්වාමීන් වහන්සේට අපේ ආත්මය ඔස්සවලා දවසේදී දෙවියන් වහන්සේගේ කරුණාව ඉල්ලලා යාඥා කරන්න පටන් ගනිමු. මක් නිසාද දෙවියන් වහන්සේගේ වචනේ කියන්නේ උන්වහන්සේ ළඟ සිටියේදී උන්වහන්සේට සොයා උන්වහන්සේව නමස්කාර කරන්න කියලා. එනිසා අපි හැම කෙනාම දෙවියන් වහන්සේගේ පාමුල වැඳ වැටිලා අපි ස්වාමීන් වහන්සේගෙන් කරුණාව ඉල්ලලා අපේ ජීවිතවලට උන්වහන්සේගේ අනුකම්පාව ඉල්ලලා අපේ ජීවිතය දෙවියන්ට ලංකරන පිණිස උන්වහන්සේගේ සමාව ඉල්ලලා අපි මොහොතක් උන්වහන්සේට යාඥා කරමු. හාලෙලූයා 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 හාලෙලූයා. පියාණනේ ඔබට ප්‍රශංසා කරනවා ප්‍රශංසා කරනවා. හාලෙලූයා ජීවමාන දෙවියනේ අපි යාඥා කරනවා පියාණන් වහන්සේ ඔබ වහන්සේගේ සෙනග දවසේදී එක්සිත් වෙන්නේ ඔබට ප්‍රශංසා කරන්ටයි පියනනේ. ඊට ප්‍රථමයෙන් ඔබගේ දරුවන් මැදේ ඔබවහන්සේගේ කරුණාවේ ආත්මයක් ඔබේ වන්න ස්වාමිනී. හාලෙලූයා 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 ස්වාමිනී. ඔබගේ දරුවෝ බිදිරේ ඔවුන්ගේ ආත්මය වගුරවන කල්හි ඔබවහන්සේම ස්වාමිනී ඔවුන්ගේ අපවිත්‍රතන් පවිත්‍ර කොට ඔබවහන්සේම ඔවුන්ට කරුණාවද කමාවද ඔබවහන්සේගේ අනුකම්පාවද ඔබ දෙන්න කියලා යාඥා කරනවා ස්වාමිනී. හාලෙලූයා හාලෙලූයා හල්ලෙලූයා. පියාණන් වහන්සේ ඔබට ප්‍රශංසා වේවා ප්‍රශංසා වේවා. හල්ලෙලූයා ජීවමාන දෙවි පියාණන් වහන්සේ ඔබට ගෞරව වේවා. අපි ඔබට ප්‍රශංසා කරමින් ඔබ වහන්සේගේ පාමුල වැඳ වැටෙනවා ස්වාමිනේ. ඔබගේ කරුණාව අප මැද ඔබ තබන මැනව. හල්ලෙලූයා හල්ලෙලූයා ප්‍රශංසා වේවා ස්වාමිනේ ස්තුති. හල්ලෙලූයා ජීවමාන දෙවි පියාණන් ඔබට ගෞරව කරනවා ස්වාමිනේ. හල්ලෙලූයා පියාණනේ love hamuve
ගේ ප්‍රේමයේ සිහි කරමු අපේ ජීවිතේ කඳුළු පිස්සලා අපේ පීඩාවන් වලදී උන්වහන්සේගේ රුධිරේ නබට පිළිතුරු දුන්නා වූ තැන් වහන්සේ අපිව විනාශ වෙන්නට මේ ලෝකී ඉඩ නොදී උන්වහන්සේ අපිව ගැලවීමේ කරුණාවටත් ප්‍රීතියටත් උන්වහන්සේ අපව ගෙනාවා එනිසා අපි හැම කෙනාම දෙවියන්වහන්සේට පිළිබඳව ස්තුති කරමින් උන්වහන්සේගේ ප්‍රේමය ගැන අපි මොහොතක් ස්වාමීන්ට ප්‍රශංසා කරමු හාලෙලූයා Hallelujah, hallelujah. Pianani api obata bara karanawa, prashansa karanawa, prashansa karanawa. Swamini obata gaurava karanawa, obata gaurava karanawa, obata gaurava karanawa, pianan wahanse. Obahanse apawa mudawala apawa swamini obage karunawen purna kala tayan wahanse nisa obata stutiwanta wenawa, obata stutiwanta wenawa, gunawanta wenawa pianani. Obata prashansa wewa swamini. Obata mahimaya wewa pianan wahanse. Oba apawa swamini, oba wahansege piyapat sewa යටතට ගෙනල්ලා ස්වාමිනේ ඔබට ප්‍රීතිමත් දෙතොලින් ප්‍රශංසා කරන්ට ඔබගේ අභිමුඛයේ තෘප්තියද ඔබ තබූ නිසා ස්තුතිවන්ත වෙනවා පියනනේ හාලෙලූයා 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 ස්වාමිනේ ඔබට ප්‍රශංසා කරන්ට කාරණාවක් ස්වාමිනේ ඔබ අපිට දිනපතා දෙන නිසා ඔබට ස්තුතිවන්ත වෙනවා පියනනේ ඔබ වහන්සේ විනාශයෙන් මිදෙව්ව තැන් වහන්සේද ඔබ මාගේ ප්‍රේමවන්ත ගැලුම් කරුවාද නිසා ස්තුති වෙනවා ස්වාමිනේ Hallelujah, hallelujah, prashansa veva, prashansa veva, prashansa veva. Hallelujah, hallelujah, pianan vahansa obata gaurava veva, gaurava veva, gaurava veva, prashansa kena swamini, obata gaurava veva, amen, amen. Api hama kenama devayan vahansata prashansa karamu. අපි දෙවියන් වහන්සේට අපේ මුඛය විවෘත කරමු. මක් නිසාද? උන්වහන්සේ කළ යහපත් කම් ගැන අපි හඬකා කියා දෙවියන්ට ප්‍රශංසා කළ යුතුයි. ඒ නිසා අපි ස්වාමින් වහන්සේ තුල යම් ප්‍රීතියක් ලබා සිටිනවා නම් අද දවසේදී අපට පිළිතුරක් තිබෙනවා නම් ඒක ලැබී තිබෙන්නේ දෙවියන් වහන්සේගේ කරුණාව නිසායි. ඒ නිසා අපි හැම කෙනාම දෑත් ඔසවලා අපි ක්‍රිස්තුස් වහන්සේට උන්වහන්සේගේ කරුණාව ගැන සිහි කරලා උන්වහන්සේගේ යහපත් ගම ගැන සිහි කරලා අපි දෙවියන් වහන්සේට මොහොතක් ප්‍රශංසා Hallelujah, hallelujah, piano and wahansa. Over the Gaura Vakarana, over the Gaura Vakarana, Swami Nwansa, over the Mahime Osavanawa Swamini, Abi Wahansa Gabi Muke Prashansa Osavanawa Swamini, hallelujah, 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 hallelujah. Abu Upakarakari and Wenna, over the Prashansa Kano Swamini. උපහන්සේගේ කරුණාව දයාව නිසා අපිව විනාශ වෙන්ට ඔබ ඉඩ නැරිය තැන් වහන්සේ එබැවින් අපි ඔබට මහිමේ ඔස්ස
ඔසවනවා මහිමේ ඔසවනවා මහිමේ ඔසවනවා ඔබට ගෞරව වේවා රබ සම්දූල බ ශතාලවරවරියන් දකාරව ශන්දේය හාලෙලූයා ප්‍රශංසා වේවා ප්‍රශංසා වේවා හාලෙලූයා ස්වාමිනී ඔබට ගෞරව කරනවා අපි වහන්සේට අපේ මුඛය ඇර අපි ඔබට ප්‍රශංසා කරමින් ප්‍රශංසා ගී කියමින් ඔබට ගෞරව කරනවා ස්වාමිනේ හාලෙලූයා පියාණනි ඔබට සුති ප්‍රශංසා කරනවා ස්වාමිනේ වහන්සේගේ නාමේ අපි දැත් ස්වර්ගයට ඔස්සවමු උන්වහන්සේගේ ජීව බාණත්වය පිළිබඳව අපි වර්ණනා කරමු අද දවසේදී අපි එක් සිත්ව සිරිනේ ඒ ස්වාමීන් වහන්සේව නම දෙන්නටයි උන්වහන්සේ නමස්කාරය ලබන්ට වටින තැනන් වහන්සේ උන්වහන්සේ තුල ජීවනය ඇත්තේය උන්වහන්සේ තුල ඒ ජීවනයේ මනුෂ්‍යට ආලෝකය උන්නේය එබැවින් අපේ දෙවියන් වහන්සේ අපට දෙවිව සිටිමින් උන්වහන්සේගේ මැවිල්ලට විනිශ්චයකාරයව සිටින බැවින් අපි හැම කෙනාම දෙවියන් වහන්සේට දැත් ඔස්සවලා ප්‍රශංසා කරමු හාලෙලූයා
Hallelujah, Hallelujah, Hallelujah. Piana nuansa. Ada dawse ubat event kala dinae di api ubat prasansa kena. Ubat anakala dinae di api ubahse ke nama warna kena swamine. Hallelujah, Hallelujah, Hallelujah. Prasansa weva. Ubahse me mulu janata wagi dewi anuansa. Mesilu wiswed mevila dhimita anuansa. Ubat mage dewi anuansa. Bayi ubat namaskar kena, namaskar kena. Namaskar karna, namaskar karna. Hallelujah, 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 Hallelujah. Prashansa weva. Eshu dattwe pad pamulu sita piyobita namaskar karava. Shandala variyanda karava. Hallelujah, mahime osa variyanda rava. Shantala varava. Obasilu gaurave labanta watine swamine. Obahanse mulu vishwe swamin vahasa vinishakarna seka. Obabata premia dakwana seka. Abita obohanse ke karunava dakwana seka. Obava swan nanta swamini. Obohanse yahapat kamu dakara dena seka. Bavina bada suti veva. Hallelujah. Prashansa veva. Prashansa veva. Prashansa veva. Obata gaurava kano. Obata gaurava kano. Swamini. Obata mahime usavanava swamini. Obohanse da namaskare usavari atalavara shandala variyandakarava. Ivalabara variyandora bashandola variyandakayava shatula varava. Ivarabarande ata satuna Hallelujah, Hallelujah, Hallelujah. Mahime osavanava, Mahime osavanava, obata gaurave osavanava piyanane. Obahanse andakarena lokiyata genava u swaminiya. Obahanse manushyata yahapata karanda priyava sidna swaminiya. Oba unta anukampa karana swaminiya. Obahanse balavantava sita. Obahansege parakramen purnava sidna swaminisa. Obata stuti karanava. Hallelujah, Hallelujah, Mahime Veva, Mahime Veva, Rabashandola Variandaka, Satya Lavara Variande, Hallelujah, Prashansa Veva, Amen, Amen, Abiswamin Vahansetula, Adavasidi, Abiatme, Tivantosola, Punasidri Adatemo, Made a Sambandu Serin now, Apihamakin Nama, Unasa Davasidi, his satin, Narina Tanan Vahansi. Ibagin api unuhan seda, api gaurave, api prasansa. Ibagi ma api karana wan api swami unuhan se pita tabemu. Api dewi unuhan se dekia ma dabase di. Unuhan se de namaskar kerana eksit tu siri naw. Unuhan se wadahan naw ayamin ma. Unuhan se wenodan naw hemekina madde ma. Unuhan se piliturak kene finisat. Unge karana sampurna keradi. Ademis shuddhu ne dewa mehe madde. Unuhan se piliturak wendi kela api hemekina ma. Apagi atme na pesitin. Unuhan se de baru emin. Api unuhan se de karana baru keramin. Api muhutak swamin te yaknya keran te. Api hemekina ma eksit tuila. Api swamin te api karana wan baru demin. Api muhutak yaknya keramu. Hallelujah, Hallelujah. Piana ni obat mahime weva. Piana unuhan se api yaknya Obahan se siyal anta prema van nao, buswan anta sambhavin nao, devyan vahan se. Oba unta karuna avadakvana devyan vahan se. Obahan se unta prema dakvana devyan vahan se. Abhi yaknya kanwa swamini, adha davasedi piliturak netthat oba pilituru denna. Swamini samadhani netthat oba samadhani denta. Midima avashya manushyat oba midima denta. Galavim avashya manushyat oba galavim adila. Obahan se ge bale oba penvan swamini, hallelujah. Oba ge upat Kare Savia Pindana Swamini, Hallelujah, Hallelujah, Hallelujah. Abi obata barakana piyana vahansa, abi obata barakana Swamini, Hallelujah, Amen. Amen, api Swamini vahanseta prashansa pinisa geethikawak gayana karanta yanawa. Api inpasuwa ada davaseedi devachane veta gaman karantai sudanama. E devachane obata mataka athi api kudaram mangalle sanduda davase Swamini vahanseta thula tibunawu Bible lah dengan kalian, garuk kuma mendis dewa getu mage, obat ini dapat kerjain sendiri ni, adabase ini, awasan aku terus, obat shravani keranta, obat dakin ta puluan kamera benua, eva game, dewan wahsul tu lah, api obat ini, yaknya obat karena awak kian obat ini dewan ti masandahat, api ina sati sit, swami wahsul ini karuna obat tu lah, dewan wahsul ini anugerah itu lah, api palapurut tu lah, singhal, demal, sah Inggris kian bahasa. Tunen swami nuansa itu le memang dewa mihya sidu keran te ini sa api obatnya matak keran obi pelibadan dewa yaknya keran api hamak ini nama dewa nuansa itu le api kiti kawat sambandu bi memang api swami nuansa itu prasansa keran. Swami te,
උදහස කියන්නේ මොකක්ද? කෝභක්කිනී එන්බද ඉන්නේ. උදහස කියලා කියන්නේ දෙවියන් වහන්සේගේ කේන්තිය නෙමෙයි. දෙවියන්ගේ කෝපමල්ල අධික්කතර කේන්තිය. අධික කෝපමහ ඉරකින්ද. ඒ කියන්නේ ස්වාමීන් වහන්සේ ප්‍රේම කරලා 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 දැන් උන්වහන්සේට කරන්න දෙයක් නැහැ. දැන් උන්වහන්සේට තිබෙන්නේ දඬුවමක් නිදහස් කරන්න. දෙවියන් එංගලෙක් උදවි செய்து செய்து මුඩියත පච්චතර කඩුම් கோபம் கொள்ளுகின்றார். උදහස කියන දේ පාලනය කරන්න කාටවත් බෑ දෙවියන් වහන්සේකින් පැමිණෙන්නේ. අන්ද கோபாக்கின என்றான கடும் கோபத்தை யாரினாலுமே கட்டுப்படுத்த முடியவில்லை. ඒ උදහස තේරුම් ගන්නට ඕන උදහසක්ද මේ අප කෙරේ එන්නේ කියන එක. නාංගල් ඉන්ද கோபாக்கின ඇඟුඩ වාල්කිකු වෙරිගින්දදා என்பதை குறித்து நாங்கள் தான் ஆராய வேண்டும். දැන් දෙවියන් වහන්සේගේ අධිකතර கோபය මිනිසෙක් කෙරෙහි වැඩි වෙන්නේ ඇයි? ඉන්ද கடும் கோபம் என்பது ஏன் மனிதர்கள் மேல் தேவனால் மூழுகின்றது? උන්වහන්සේ කවම දාක්වත් එක රැයකින් අධිකතර கோபයෙන් மனுஷ்யேகுவ විනාශ කරන්නට අතොස. தேவன் ஒரு நாளிலே கடும் கோபம் கொண்டு அந்த மனிதனை அழித்து விட முன்வருவதில்லை. பைபிளே கிசிம தனக දෙවන් වහන්සේ ඉක්මන් වී උන්වහන්සේගේ තිබෙන කේන්තිය උන්වහන්සේගේ තිබෙන ආවේගය උන්වහන්සේ කවුරුත් පිට තබල නැහැ. தேவன் ஒருபோதிலுமே தேவன் தன்னுடைய கோபத்தை அல்லது ஆவேசத்தை யார் மேலும் தேவன் காண்பித்ததில்லை. படைகாத்தக நிதன உன்வஹன்சேகே அதிக உதாசிதி உன்வஹன்சே துக்கனவாயிதி கியல. தேவன் அப்படி கடுகு கோபம் கொள்ளும் பொழுது தேவன் அதை குறித்து வேதனைப்படுகின்றார். இகனே உன்வஹன்சே துக்கென் சமஹரக் தேடி இடாரினாய். ஏனால் வேதனையோடு சில காரியங்களுக்கு தேவன் விட்டுப்படுகின்றார். தவத்சேதி ඔබට කොච්චර සැප සම්පත් තිබුණත් උඹලක උඹලව පොරලාදරම් ඉඳාලුම් මොනතරම් වස්තුව තිබුණත් උඹලව පණංගල ඉඳාලුම් මොනතරම් ඔබට ධනය තිබුණත් උඹලව උඹලක ඓශ්වර්යම් ඉඳන පොදිලුම් ඒ කිසිම දෙයකින් ඔබට උපකාරය ගන්න බෑ. අද ඔන්නුමේ උඹලක උදව්වදಿಲ್ಲයි. මේ වෙලාවේදී දෙවියන් වහන්සේගේ සිත රන්ටෝනි. අන්ද බෝලේලේ දෙවුන්ගේ උල්ලත්තේ මාත්‍රමේ නංගල් උංගල් පක්කමහ తిరిපි කොල වണ്ടും. දෙවියන් වහන්සේගේ අධිකතර උදහස පාලනය කරන්න කිසිම ශක්තියකට බෑ. தேவன் கடும் கோபம் கொள்ளும் பொழுது அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஒருவரால் முடிவதில்லை. දැන් ඔගේ මගේ ජීවිතය තුල අපි සමහරක් වෙලාවන් වලට ධනය පස්සේ ලුහුබඳින්ට හොයන්ට ඒවට මහන්සි වෙන්න හරියට කැප කැප වෙනවා මිනිස්සු. සුළුබලීලේ නංගල් පණම් පුරුල් තේඩුවදற்காக அதிகமாக ප්‍රයාසப்படுவதுண்டு. මම ගෙවිච්ච අවුරුදු එකවර දෙක ඇතුළතදී ලෝකේ විවිධ ස්ථානවල තරුණ අයගේ අධ්‍යයනය කරද්දී මා දුටු දෙයක් තමයි ජීවත් වීම ඔවුන්ගේ අරමුණ මුදල් සෙවීම. ඉන්නාන් கடந்த ஒன்றரை வருட காலத்துக்குள்ளே பல இடங்களுக்கு உலகத்திலே சென்றிருக்கின்றேன். அதிலே கண்ட காரியம் என்னவென்றால் வாலிபர்கள் பணத்தை தேடுவதற்காக அதிகமாக பிரயாசப்படுவதை கண்டேன். சமஹரக்காய தமங்கே தருண ஜீவிதே விதேசගත වෙලා තියෙනවා. අම්මා ගැන වටිනාකමක් නැහැ, තාත්තා ගැන වටිනාකමක් නැහැ, නෑයෙක් ඉන්නවද දන්නේ නැහැ. යන රටේ සල්ලි හම්බුණාද ඔහේ ජීවත් වුණා ඉන්න තැන ජීවත් වෙනා ඒක තමයි ඔවුන්ගේ ජීවිතය. இன்னும் ஒரு சில வாலிபரே நான் கண்டிருக்கிறேன் அவர்களுக்கு வெளிநாட்டுக்கு போக வேண்டும் அதிகமாக பணத்தை தேடும் என்ற நோக்கம் இருந்தது அன்றி அவருடைய பெற்றோர்கள் குறித்து அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. ஓன் சப சம்பத ஓன்கே ஜீவிதேன் ஓன தேயக் கரண்ட புலவான் கேல ஹிதனாய். அவர்கள் சுகபோகத்தை எப்பளும் தங்களோட வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று நினைக்கிறது. இனிசா ஒவகே ஜீவிதே துல ஒப தேவியன் வஹன்சேகே ஹதவத தினாகன உன்வஹன்சேட கீக்கரு வென மனுஷ்யக் வெண்டோன நீங்கள் தேவனுடைய உள்ளத்தை உங்கள் பக்கமாக கவர்ந்து கொண்டு அந்த தேவனுக்கு ஏற்றவனமாக வாழ்கின்றவளாக இருக்க வேண்டும். நீ தேவியன் வஹன்சேவ லபண்டுவமனானே சல்லிகாரிக் வெண்ட ஏன்றால் தேவனே பே தேட வேண்டியதிலே பணக்காரர் ஆவதற்கு ஏக பொறு கதாவா அது ஒரு பொய்யான கதை. மக்னிசாத அந்நிய தேவிவரு அதஹன ஆபிரகாம்கே ஜீவிதே ஆக்டி வெண்ட சல்லி திபுணா அந்நிய தேவர்களை ஆபிரகாம் வழிபட்டு வந்த காலத்திலும் கூட அவனுக்கு போதிய அளவு ஐஸ்வர்யம் இருந்தது. தேவலியவிலே பெறலான்னு உற்பத்தி 13 வெனி பரிச்சயதேட்டு நாங்கள் ஆதி ஆகமும் 13 அதிகாரத்துக்கு நாங்கள் திருப்பிக் கொள்வோம். எமினிசா கௌரு ஹரி கெனே திவ்யன் வஹன்சேவ ஸ்வயன்னட தேவ சபாவகட எமின் திவ்யன் வஹன்சே துலின் மம முதல சப சம்பத சொயனவை கியனவனா மேகினா சபஹவு திவ்யன் வஹன்சேவ தகலத் நே ஏகனா தாம தக்கின்ட சீதலத் நே. ஒருவர் சபைக்கு வந்து பணம் பொருள் தேடுவனும் எண்ணினால் அவர் ஒருபோதும் தேவனை அவர் அறியவும் இல்லை, அவர் காணவும் இல்லை. 13 வெனி பரிச்சயதே ஒவ பலன்ன
මේ ආබ්‍රහම් කියන මිනිසයා තමන්ගේ ජීවිතේ පියවර තබා පිටතට එද්දී ඔහු ළඟ ඇතිවෙන්නට මිල මුදල් තිබුණා. இந்த ஆபிரகாம் தன்னுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு வரும்பொழுது அவனுக்கு தேவையான போதிய அளவு ஐசுவரியம் அவனிடத்தில் இருந்தது. மேலோகத்துல மனுஷியோ சிதனவா தேவியன் வஹன்சே லகட்ட கில்லாக்காரிக் வென்றோனாய் கீழா. ஒரு சில நெப்பொந்து தேவனிடத்தில் சென்று அவர்கள் ஐசுவரான ஆக வேண்டும் என்று சே லங்கட்ட கீழா கதா கரலா சல்லிக்காரிக் பவட்ட பத்வென்று. என்னால் தேவனிடத்திலே போய் அவர் பேசி பணக்காரராக வேண்டும் என்னுவதுண்டு. நே மேலோகே இன்ன ප්‍රධානතම පෙළේ බොහෝ ධනේශ්වර මිනිසු ගත්තොත් මැද පෙරදිග ගත්තත් විවිධ තැන්වල ගත්තත් ඔවුන් ධනේශ්වර මිනිස්සු වෙලා තිබෙන්නේ දෙවියන් වහන්සේව සොයලා නෙමෙයි. இன்று உலகத்தில் இருக்கின்ற பெரிதான பணக்காரர்கள் பட்டியல் எடுத்து பார்க்கும் பொழுது மத்திய கிழக்கு நாடுகளிலும் கூட அவர்கள் தேவனை தேடி அவற்றை பெற்றுக் கொள்ளவில்லை. எலிசா யாக்ஷியா உபக்ரமசீலீவ ஊகே ராஜ்யே திபென்னாவ் ஆஷாவ தேவராஜ்யத்துள் கரண்ட பட்டம் கரந்தி பிசாசானவன் தந்திரமாக அவனுடைய ராஜ்யத்துள்ளான தந்திரமான காரியங்களை தேவன சபைக்குள்ளும் புகுத்தி விடுகின்றான். தேவ தாசதாசியன் கீழ கியன்னே உபயன அயனமே தேவ ஊழியக்காரர்கள் என்பது பணம் பொருள் சேர்ப்பவர்கள் அல்ல. உபயண்ட புலம் வியாபாரம் உறுதிமே பாவே என்னால் விசுவாசிகளுக்கு தொழில் மூலியமாக அவர்கள் பணத்தை தேட முடியும். நம்ம தேவ சேவையற்ற தேவ சேவகே பமினெத்திம ஏகேன அயனே உபயண்டமே சப்ப ஈம மத ஜீவத்வன சேத்தனா. என்னால் தேவ ஊழியக்காரர் தேவனுடைய ஊழியத்துக்கு வரும் பொழுது அவர்கள் பணம் பொருள் தேடுவதற்கல்ல தேவன் கொடுப்பதற்கூடாக ஜீவிப்பதே. ஹரி கூடா பிரச்சனையாக கசனம் ஒரு சிறு கேள்வியை கேட்கின்றேன். அது தவசை தனற்ற ஔராஷ்மிய மெச்சராய் இப்பொழுது இந்த நேரத்திலே வெயில் சூடு இவ்வளவுதான் உஷ்ணம் இவ்வளவாக இருக்கின்றது. ஒவ்வொரு மேக எலியட்ட கீழ வெடிகரகட்ட வேண கிரமையாக இதை வெளியிலே சென்று இதை அதிகரிக்க உங்களுக்கு ஒரு முறை இருக்கின்றதா? அது ஔராஷ்மிய மெச்சர் அபிதம் செல்சியஸ் சன்ஷக 31 வித்தரையானாய்களதே இன்று அந்த உஷ்ணம் நிலை ஒரு 31 வீதத்துக்கு இருக்கிறான் என்று நாங்கள் எண்ணிக்கொள்வோம். தனட்ட 31 வித்தரையானே அல்லது 20 இருக்கலாம். ஒவ்வொட்ட மேக வெடிக்கிற கிரமையாக தீரும். இதை அதிகரிப்பதற்கு உங்களிடத்தில் ஏதாவது ஒரு முறை உண்டா? கிரமையாக அப்படி ஒரு வழி இல்லை. சபையும் எச்சரை அது தவசட்ட இன்று கிடைப்பதும் போலவுதான். உதாரணம் தேவதாசியாக என்ன கேனாட்ட ஔராஷ்மிய 31 லபேத்தி இவசண்ட புலுவண்ணம் அத்தட்ட ருபியால் 500 லபேத்தி நொய்வ சண்ட புலுவன் கிழகண்ட ஓ சாத்தன் பாலனை கரண்டார்கள். என்றால் 31 வீதமான வெயில் உஷ்ணம் இருக்கும் பொழுது ஒரு சிறை தாங்கிக் கொள்ள முடியுமானால் அதே வண்ணமாக 500 ரூபாய் இருந்தாலும் கூட அதற்குள் அவரால் பூசிக்கப்பட முடியும். உபயாண்ட உற்சாதாரணம் என்றால் உங்களுக்கு கிடைப்பதை கொண்டு நடப்பதில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். மேக உபகே ஜீவித்து ஒப தன்னத்துவ தேவியன் மகாசிக்கு உதாச உபகரை பெமினிலா உபகே ஆத்மீக விநாஷ உபகரா பமுனுவண்ட சாத்தண்ட ஆயுதயாக வேண்ட ஹேத்துவாக்குவே. நீங்கள் அறியாதபடியினாலே தேவனுடைய கோபவாக்கினை வந்து உங்களை அழித்துவிடு வரைக்கும் பிசாசானவன் உதவி செய்கின்றான். இம்மினிசா மேவாகன பரிசங் வென்ட் இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஈ ராத்திரிய கல்பனா கருவா அது உதாசனத் கல்பனா கருவா யம் கிசி விதியக்கட்ட மெதிவியக்க விசகவிதர பிரமாணையாக திவன் வாசகே சேவேட்ட இதா இக்மண்ட நெகிட்டின்ற ஓனா ஸ்திரீ புருஷ. ஏனென்றால் நான் நேற்றைய நாளிலும் இன்றைய நாளிலும் சிந்தித்தது உண்டு 120% தேவனுடைய ஊழியத்துக்கு தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். நான் அண்மையாக 30 பேரிட காலமாக நான் ஆண்டு வருகின்ற ஒரு சிறு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். அநேகரை பயிற்சிவிக்க நான் முயற்சித்திருக்கின்றேன். ஒரு சில ஒரு ஊடத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நான் இந்த காலிலே தியானிக்கும் பொழுது என்னுடைய ஆவியிலே ஒன்று உணர்த்தப்பட்டது. மேகோலண்ட பைபிள் தனு மனமே தென்றோம் இவர்களுக்கு வேத அறிவை எல்லை புகுத்த வேண்டும். மே லோகத்துல அத்தஹில்லின் ஜீவத்வெண்ட சியல்ல அத்தஹரின் டோனை கியன தே சம்பூர்ண உணாட பசை தமாய் பைபிள் தனுமதென்றோம். இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது விசுவாசத்திலே யாவற்றையும் கொண்டு ஜீவிக்க முடியுமேனான அறிவு உணர்த்தப்பட்ட பின்புதான் வேதத்தை பற்றி அவர்களுக்கு படிப்பிக்க வேண்டும் என எண்ணினேன். விவாக வல்ட லக்னு சிஎன் சிஐ தேவ சேவை பிந்துவாய் என்றால் நாங்கள் உலகத்தில் இருக்கிறான பரீட்சையிலே 100 விதமான புள்ளியில் எடுத்துக்கொள்வோம். ஆனால் எங்களோட வாழ்க்கையில் விசுவாச வாழ்க்கையிலோ சைபராக இருக்கு. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? இயேசு சுவாசே கியன வச்சன கெம்புரட்ட கண்ணினே அப்பிட்ட இயேசு சுவாசரத் வடாபி உகத்துவிலா. என்றால் இயேசு கிறிஸ்து என்றான வார்த்தை ஆழமாக நாங்கள் நினைப்பதில்லை. அவரை பார்க்கலாம் பெரியவர்களாக இருக்கின்றோம். சியல்லாதர மானுவேன்
என் ஐஸ்வரம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னை பின்பற்று என்று சொல்கிறார் சியல் அத்தஹரமானுவென்ட் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னை பின்பற்று அதே மனிசா நேத ஒப உதாசட்ட லக்வெச்ச வெலாவெதி ஒபகே வாஹனேட்ட ஒபகே அக்கரகணங்கள் இடக்கடங்களட்ட ஒப சந்தகே திபென சியல்லட்ட ஒபகே ஆத்மிக விநாச நவத்தண்ட பெருவ ஒப வேதனா சாகத ஜீவித்தேக பொறபதன்ட்டு அந்த கோபாக்கினை வரும் பொழுது உங்களோட வாழ்க்கையிலே பல தோல்விகள் என்னால் உங்களோட வாகனத்திலிருந்து போகின்றீர்கள் உங்களோட பெரிதான காணிகளிலிருந்து போகின்றீர்கள் விதமான ஒரு வேதனைக்குள் போகின்றீர்கள் செப்பஈம மத ஜீவத் வென்றோனா தேவதாசியா அதிகிலி வந்தியாட்ட உப்பையண்டாய்த்தியாக தீயனும் என்றால் விசுவாசியில் கொடுப்பதற்குரியான காரியம் இருக்கின்றது ஆனால் ஊழியக்காரரோ தேவன் கொடுப்பதை கொண்டு அவர்கள் வாழ வேண்டும் இஸ்ரவேல் கோத்திர தொல்ஹா அத்தரின் லெவிகே கோத்திரேட்ட உபயண்ட இடு நொத்தபா செப்பயின் ஜீவத்தின் ஈலங்க எக்கொல்ஹாட்ட உபயண்ட திவன் வகன்ஸ் அவசர துன்னி தேவன் அதனாலேயே தேவன் 12 கோத்திரமாக இருந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேடிக்கொள்ளவும் அதே மனமாக அந்த லேவி கோத்திரத்துக்கு மாத்திரம் தேவன் கொடுப்பதை கொண்டு ஜீவிக்கணும் என்று தேவன் கட்டளையிட்டார் போதேவால் ஜனப்பிரிய வேளா உலகத்தில் அநேக காரங்கள் பிரசித்தியாக இருக்கின்றது போதேவால் பிரசித்திய வெடி வேளா ஒரு சில காரியங்கள் வெறு வெற பிரசித்தியான அதிகரித்துக் கொண்டு வியாஜகரணிய வெடி வேளா அங்கே மாய் என்பது அதிகரித்த போலி அதிகரித்து அதை சிந்தித்து பாருங்கள் வினிஷகராண்டேபா நீங்கள் அதை குறித்து ஆய்ந்து பாருங்கள் சேவைய தனியாத்திக்க கலவாங்கர்கள் அவர்கள் தேவனுடைய ஊழியத்தை பணத்தோடு கலந்து விட்டார்கள் நமது சரல ஜீவிதே அதுஹில்லென் ஏமட கெந்தவீம லபு மினிசு தாமத் அதுஹில்லே கமன தம தம இதிரியட யானோ இன்றும் விசுவாசத்தின் மூலமாக அழைக்கப்பட்ட ஜனங்கள் அந்த விசுவாசத்து கூடவே ஊழியத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பேத்ரஸ் கே கெந்தவீம நேவை ஆபிரகாம் தேபென்னே பார்க்கும்பொழுது ஆடு மாடுகள் மந்தைகளாக பண்ணியை போன்று அவனுக்கு இருந்தது அப்பா இருக்கும் பொழுதுதான் நுப தல அத்தாரல என்றோன நம்ம தாபிராம்ட்ட கியூவனே நுப மே சியலு சம்பத் அத்தாரல என்றாய் கேள பேதுரு மீன் பிடிக்கின்றவனாக இருந்தான் அவர் வளம் பொழுது உன்னுடைய வலையை விட்டு விட்டு என்னை பின்பற்றி வாண்டு சொன்னார் ஆனால் ஆபிராமுக்கு அவனுடைய சொத்து பத்துக்களை விட்டு விட்டு வர முடியாது சொல்லவில்லை பிரச்சனை வேண்டு போலுவான் இதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கலாம் கோமத உன் ஜீவத் வேண்டியான் எவ்வாறு அவர்கள் ஜீவிக்க போகின்றார்கள் ஏகதமே அது இல்ல அதுதான் விசுவாசம் ஏகதமே அது இல்ல அதுதான் விசுவாசம் அது ஒபகே சேவே ஒப கொச்சர கலாத் அதுஹில்ல நத்தம் ஏக தேவன் வாசர பிரசன்னனே நீங்கள் எவ்வளவு பெரிதான ஊழியத்தை செய்த போதிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசம் இல்லாவிட்டால் அது வீண் உபதேசனா சீயக்கராய் நீங்கள் 100 பிரசங்கம் செய்யலாம் எக்க மனுஷே கூட்ட பலபயமாக்கத்தி நோவை ஒரு மனிதனுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடிவதில்லை வச்சன சீயக் கதா கராய் 100 வார்த்தை பேசுவீர்கள் எக்கிசி வச்சனேக அனுபவே நத்துவே ஆனால் அந்த ஒரு வார்த்தையிலும் வல்லமை இருப்பதில்லை மே சியல்லட்ட மேத்துவ தனும நவே இவையெல்லாவற்றின் காரணம் அறிவல்ல அதுஹில்லின் யுக்தவு ஆலேப்பு என்னால் விசுவாச கூடாக உள்ள அபிஷேகம் மேக அத்தியாவசிய இது மிக தேவை அது மேக நெத்தி வேலா கீழ திபனி சாத்தமாய் சபாவன் ரஸ்னித்ன ஏ வாகேம ஏ வா சீதலத்ன அனலுமின்றி குளிருமின்றி வதுவதுப்பான நிலையிலே காணப்படுகின்றது பலனதாத்துங்க நீ பதே முகாக்து கியான்னி 13 அதிகாரம் நீங்கள் யோசிக்க வேண்டும் தேவன் என்னை எவ்வாறு அழைத்தார் என்று நாம் விசுவாசிக்கிறோம் தேவன் வஹன்சே அப்பே விசுவாசவந்தகம மனித அவஸ்தாவான் திபெனோம் தேவன் எங்களுடைய உண்மையை அழைக்கின்றான் ஒரு நேரம் வருவது உண்டு ஏ அவஸ்தாவலா என்ன ஜீவித்தே காமதாக்குவார் அந்த தருணம் மீண்டும் எங்களோட வாழ்க்கையில வருவதில்லை ஏ அவஸ்தாவன் அப்பிட்ட பஸ்ஸே அண்ணே மாம எதா ஏக தேவன் வஹன்சே நிசாமட்ட கரண்ட் பெருவகியா நேது கேல சித்தன் இடதியா கண்டிப்பா அன்று அந்த காரியத்தை தேவன் நிமித்தமா என்னால் செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று நீங்கள் மக்னிசாது ஏவா தமாய் ஒபாய் மாய் தேவன் வஹன்சே இதிரிப்பிட்ட ரஸ்கரன வஸ்துவ உன்வாசைக்கு சித்தட்ட கதா கரண்ட் அவைகள் தான் நாங்கள் தேவனுக்காக சேமிக்கின்றதான வஸ்துக்களாக இருக்கின்றது தாத்துங்க நீ பரிச்சது எக்க கியனவா 13 அதிகாரம் 1 வசனம் சொல்லுகிறது ஆபிரகாம் தம பாரியாவசா தமா சந்தக சியல் அரகன லொத்த கேட்டுவ மிசரே நிக்ம தக்குனு திசர கியேய ஆபிரகாம் சிவபாவுன் கேந்த ரன்ரீதி எந்த இத்தா போஹோ சத்வ சிட்டியே
ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் ஆஸ்தியில் உடைய சீமானாயிருந்தான். தேவியன் வஹன்சே ஆபிரகாம்கே ஜீவிதத்தைக்க கணுதெனுகிற மே தனேஸ்வர பாவயத்தைக்க கேல தேவன் ஆபிரகாமுக்கு ஐஸ்வர் இருந்தபடினால் தான் தேவன் அவ்வாறு செய்தாரா? ஆபிரகாம்கே மே ரன்ரிதி வல்ட தருவேக் லபுனது இந்த ஆபிரகாமத்தில் பொன் வழி நிமித்தமாக குழந்தைகள் கிடைத்ததா? ஆபிரகாம்கே மே ரன்ரிதி வலட்ட வரதி ஜாத்தியாக பிஹிகிரீம நவத்துனாது அவன் இருந்த ஐஸ்வர்யத்தின் மூலமாக தவறான ஒரு சந்ததி உருவாவதை நிறுத்தப்பட்டதா? ஆபிரகாம்கே ரன்ரிதி சா லொத்கே திபென செப சம்பத் வலட்ட தேவ கேமத்த ரகண்ட புலுவாங்கனாது அவனுக்குள்ள ஆசையிலே கொண்டு தேவன சித்தத்தை காத்துக்கொள்ள முடிந்ததா? நே திவ்யன் வஹன்சேத்திக்க கணுதனு கிரீமாய் முதலாய் கேன காரணாதிகா இல்லை என்றால் தேவனோடு நாங்கள் உறவு வைத்துக் கொள்வதும் பணம் பொருள் தொடுவதும் இரண்டு காரியமாக இருக்கின்றது. அவன் தொழில் ரீதியாக ஒரு ஐஸ்வர்யவனாக காணப்பட்டான். நமது தேவியன் வஹன்சே மே மனுஷ்யாவ தோரா கண்ணே அதுஹில்லே கமனக்கின் மனுஷ்யாட்ட நொஹக்கீ கியன தனதி தேவியன் வஹன்சேட புலுவன் கேலா விசுவாச கரான்ட்ட தேவன் இந்த மனிதனை தெரிந்து கொண்டு மனிதனால் கூடாத அல்ல முடியாது என்ற இடத்தில் அதை முடியும் என்று நிரூபிப்பதற்காக தேவன் அவனை அதையிலே பூணுவ தேவியன் வஹன்சே துன்ன கோமது அவனுக்கு அந்த விசுவாசத்தின் பயிற்சியை எவ்வாறு தேவன் கொடுத்தான்? ஓட பேண்ட சிட்டினவா கெதர யௌவன மிக காரியா அவனுக்கு கண்ணுக்கு தென்படத்தக்கதாக ஒரு வாலிப பெண் அந்த வீட்டில் இருக்க அயத்துளின் தருவேக் லபாக நீம பலா பொருத்துவா என்றால் அவளுக்குள்ளாக ஒரு குழந்தை பெற்றுக் கொள்ளப்படும். ஆனால் அவனுடைய விசுவாசம் அத அல்ல. இவாகையும் ஓகே கெதிர இளையாசர் சிட்டியா அது அதேபன் மகனுடைய வீட்டிலே இளையாசர் பணியாளர் இருந்தார். தேவியன் வஹன்சே ஓஹு இதிரி பிட சிறிதி ஆபிரகாம் ஓகே பலா பொருத்துவா கதி வேணும். அவன் அங்கே இருக்கும் பொழுது அவனை குறித்த ஒரு நம்பிக்கை அவனுக்கு பெறுகின்றது. அதுவும் விசுவாசம் இல்லை. நமது சாராகே மனுஷ நியமே ஹட்டியட சியலும சக்திய பலஹீன வெச்ச தன வெனகாங் தேவியன் வஹன்சேகே பலவந்தகம பெண்ணண்ட தேவியன் வஹன்சே பலாசி எங்களுடைய கண்களில் தென்படும் விதமாக சாராளுக்குள்ள பலன்கள் எல்லாம் இழந்து போகும் வரைக்கும் தேவன் பொறுத்திருந்தார். என்ன முகத்த சபை அதே இல்ல மெய்யான விசுவாசம் என்ன? அப்பட்ட திபென சியலும சக்தி நெதிவென கல மேக தேவியன் வஹன்சேட கல ஹக்கீகியா என முடியும் என்பதை செயல்படுத்துவதற்கு ஒரு சில இருக்கே முடியும். அவர்கள் மனிதர்கள் அந்த இடத்தில் தான் விசுவாசத்தின் மனிதர்கள் இப்பொழுது சாரோட வயதை பார்க்கும் பொழுது பெண்களுடைய வழிபாடு நின்று விட்டது. வேறுபட்டது மனுஷனுக்கு ஜனத்திரல என்றால் அப்படி சபையில் உள்ள எண்ணி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சபைக்கும் இடம் மாறுகின்றவர்கள் பலர் இருக்கின்றனர். என்றால் அந்த இடத்துல இருந்து வந்தவர்கள் நாங்கள் ஆதாயப்படுத்த வேறு இடத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கின்றார்கள். தேசனா கிரீம கர்ண கொட்டகின கவர கலகவாத் தேவியன் வஹன்சேவ நொயஸ்வாவு மனுஷ்யோ
கீதனை தேவியன் மகான் செய்வதற்கு ஹரினால் நீங்கள் பேசுகின்ற வாதை கொண்டு தேவனை அறியாத ஜனங்கள் எத்தனை பேர் வந்திருக்கின்றார்கள் ஒப்ப பலவீனம் வேண்டு புழுவா நீங்கள் பலவீனமாகலாம் நூத்மே தேவியன் மகான் செய் பலவீனனே ஆனால் இந்த தேவன் பலவீனமான ஒப்ப மோட வேண்டு புழுவா நீங்கள் புத்தியினராயிருக்கிறீர்கள் நூத்மே தேவியன் மகான் செய் மோடனே ஆனால் நம்முடைய தேவன் புத்தியினராயிருக்கிறார் ஒப்ப கதாவட அதக்ஷேக் வேண்டு புழுவா நீங்கள் பேச்சு திறனற்றவராயிருக்கலாம் நூத்மே தேவியன் மகான் செய் கதாவட அதக்ஷனே ஆனால் இந்த தேவன் பேச்சு திறமையற்றவராயிருக்கிறார் ஒப்ப ஹாஸ்கமக் கரண்ட பெறுவேதி உங்களால் அற்புதம் செய்ய முடியும்23 ஆம் வசனத்தில் இருந்து நாங்கள் பார்ப்போம்
லோத்து சோவாருக்கு வரும்போது பூமியின் மேல் சூரியன் உதித்தது. அப்பொழுது கர்த்தர் சூதாமின் மேலும் குமராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வரிசிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். Then Devan Mahan says Sodoma vinashakaranda yanne. Ippolu Devan Sodoma alikka pogundar. Ita prathama ganta hadanama me Paula beranda Devan Mahanse. Inda kudumbathinare adukku munbadaga kaapaatruvadhukku Devan virumbugundar. Oba dannwa ounte ekwa Devan Mahanseke salasata gaman karanda beruwige kumak nisada. Avargalukku ondaga Devanodu payanikka mudiyamal ponadu edarkaga. Ounta onge sapa sampat vishala una Devan Mahansege salasmata vada. தேவனுடைய திட்டத்தை பார்க்கலாம். அவருடைய பொருள் பண்டங்கள் அவர்களுக்கு பெருமதி ஆகிய உங்களுடைய குடும்பத்திலும் கூட வீட்டுக்களில் லோத்தின் மனைவியை காணப்படுகின்றான. பிள்ளைகளுடைய மனநிலை என்ன? தாயார் அங்கு புத்தூளானால் பின்பு அவர் இருவரும் நேக்கின்றார்கள். நாங்கள் ஏனோ சந்ததி இல்லாமல் இருக்க வேண்டும். ஐயாப்பிதி வம்சியாக பீகரண்ட அபி தாயகனோ வென்னி. ஏன் இந்த பூமியில ஒரு வம்சத்தை உருவாக்க நாங்கள் முன்வளராம இருக்கின்றோம். முகாக்தோன் கலே அவர் என்ன செய்தார்? ஓண்ட லோகே அனிகுத் மினிசுன் மென் ஓண்ட சமான வெண்ட ஹதவத்தக் அதி வெண்ட பட்டங்க. ஏன்னால் உலகத்தின மற்ற ஜனங்களை போன்று அவர்களும் வாழ வேண்டும் என எண்ணினார்கள். இனிசா முகத கலே தமாகேம பியா சமக சயனே கரலா ஓன் பீகரணா தவத் ஜாத்தியா. அவர்கள் தன்னுடைய தகப்பின் மூலமாகவே அவர்கள் இரண்டு ஜாதிகளை பிறப்பிக்கின்றார்கள். நம்ம கேமதி அசன்னுமே கூடார மங்கல்லே சமர்லா ஒப நிவசட்ட யாத்தி ஒபமே அந்திம கடையும தள்ளுகர அரித்தி சபாவ ஹட்டியட ஹெம பவுலக்ம தமன்கே ஜீவித்தே ஈலங்க அதிரடேச வேண்டோனா. இந்த கூடார பண்டிகை முடிந்து நீங்கள் செல்லும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற முற்றுமாய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு புதிய ஒரு ஆரம்பத்துக்குள்ளேயே நீங்கள் வர முடியும். ஏ தனட்ட யண்ட அவசியகரண பிரதமதே யாக்ஞாவ சமக கேகருவீம. ஏனால் அதற்கு முதல் காரணம் ஜெபமும் கீழ்ப்படிதலுமாய் இருக்கின்றது. யாக்ஞாகரண்ட லேசின ஜபிப்பது இலகுவானது இல்லை. கீக்கரு ஈட்டு வடா லேசின கீழ்படியா கீழ்படிவது அதை பார்க்கலும் கடினம். இரண்டு வித்தியாசம் என்ன? யாக்ஞாகரண்ட லேசின ஜெபிப்பது லேசும் இலகுவானது. கீக்கரு ஈட்டு வடா லேசின என்னால் கீழ்படிவது அதை பார்க்கும் இலகுவல்ல. வடகரண்டா மாறுனே நான் கடந்த நாட்களிலே எங்களுடைய சபையைச் சேர்ந்த பல இடங்களுக்கு அவர்கள் பொருள் பண்ணங்கள் பொருளாதாரம் அதிகரிக்கும் பொழுது அவருடைய விசுவாசம் ஒவ்வாறு இழந்து போயிருக்கின்ற சில இடங்களே தேவன் எடுத்த தீர்மானங்களுக்கு நான் சந்தோஷம் பிரசித்தியை ஸ்துதிக்கிறேன். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஏன் அப்படி செய்கிறேன்? ஆத்மீக அதில் வதகாத் லோகே திபேன லொத்கே தூவரு பீகரணதோ பரம்பராவட்ட வட. ஏனால் உலகத்திலே லோத்தின்ற பிள்ளைகள் உண்டாக்கின சந்ததியை பார்க்கலாம். தேவனுடைய காரியத்தில் விசுவாசிகள் வருவது மிக மேன்மையானது. அது அப்பேம ஷாகான்ல ஓணவ தன கிடைக்கியோ இந்த எங்களுடைய எல்லா கிளச்சபையிலுக்கும் சென்றாலும் லொத்கே தூவரு தேதனாகே திவுணு அபிமானே வாகே அப்பிட பள்ளியாக் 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 கீன அமட ஹென்ன கவுருத் கீனோ அப்பே அதையில் வெடி வெண்ட முகக்க ரவில சேவையாக் கரண்டு. அந்த லோத்தின் பிள்ளைகள் போன்று எங்களுக்கு ஒரு ஆலயம் சபை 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 என்று சொல்லுறாங்க என்று எங்களுடைய விசுவாசம் அதிகரிக்கும் என்று யாரும் பேசவில்லை. லொத்கே தூவரு இன்னாது இங்கே லோத்தின் பிள்ளைகள் இருக்கின்றார்களா? தாமை இன்னாது தாமை இன்னாது இன்னும் இருக்கின்றார்களா? லோத்தின் இன்னாது லோத் இருக்கின்றாரா?
இன்ட அண்ணின விநாசே பயன் கலவென்று உங்களுக்கு இப்படிப்பட்டது உங்களுக்குள்ள இருப்பதை நீங்கள் அறியாவிட்டால் உங்களோட வாழ்க்கைக்கும் அழிவே வந்துவிடும் நிமஸ்தானே முகக்கு சித்தவென்னே இங்கே என்ன நடக்கின்றது தேவியன் மகான்சே மகான்சிவனா லொத்தவடா லொத்திய பவுல கலவன் ஏனால் லொத்தை பார்க்கலாம் லொத்துடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தேவன் முயற்சிக்கின்றார் எத்திரம் ஏ மனுஷரை உவமனாவது என்ன தமங்கி பாரியாவாய் தருவங்காய் கலவகன் அவருக்கு தேவையாக இருக்கவனும் தன்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் காப்பாற்றுவதற்கு தேவதூதியோய் தேவதூதர்களும் தேவியன் மகான்சே தேவனும் அதிக மகான்சியாக்க நான் மே பவுல கலவுகிறேன் இந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு அதிக பிரயாசப்படுகின்றார்கள் என்னைக்கு வாட என்ன வர சொன்னால் வருவது இல்லை அதிங்கத்தத் என்ன கையில் எப்படி தெளித்தாலும் வருவது இல்லை துர கந்துவள்ட அண்ட பேக லங்கைக்க தின ஏ கியூவத் என்ன ஹைய தூரத்துள்ள மலைக்கு செல்லும்படியே சொன்னபோல அதுக்கும் வருவது இல்லை ஏ தேவ தூதேன்ற சுவாமின் வஹான்சேக்கு நியோகம் அது இவசீம திவிச்சிந்த ஹொந்த தேவுன கட்டளையின்படி இருந்தபடியால் அந்த தேவ தூதுல பொறுமை இருந்தது நேத்தங்க ஒக்கம் எக்க கொள்ளட தாலி வரலா சல்ஃப கெந்தகம் வஹின்ட சலசல விநாச கரலத அப்படியல்லாது போனால் அவர் எல்லாரையும் அதே ஒரே குவியலுக்கு விட்டு அந்த கந்தம் ஏறிந்த மலையிலே அவர்கள் விட்டு விட்டு இருப்பார்கள் 25 வசனம் என்ன சொல்கிறது ஆசென் கெந்தகம்சா கினிவஸ்வா ஏ நூறவால் முழு சமபூமியதே நூற சில் வசியன் பூமியத ஹட்டகாத் தேத விநாசகலசேக ஏத் ஓகே பாரியாவ ஓ பிட்டிபாசின் யமின் ஆபசு பெலுவாய அப்பொழுது கத்தர் சோதாமின் மேலும் கோமராமின் மேலும் கத்தராலே வானத்தில் இருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வரிசிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களை எல்லா குடிகளையும் பூமியின் பயிரத்தையும் அழித்து போட்டார் அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள் லொத்கே பாரியாவகே சித்த கொஹெதது என்ன அந்த லொத்தினுடைய மனைவியுடைய உள்ளம் எங்கே இருந்தது வஸ்துவகரே பொருள் மேல் தமன் சந்தக வஸ்துவட வடா ஏன்றால் தன்னோட பொருள் பண்டத்தை பார்க்கலாம் தன்னோட ஜீவியம் முக்கியம் என்பது அவள் உணரவில்லை ஏவனா இலுனு கணுவாக்கூட ஆகவே அவள் உப்பு தூணானாள் ஐயே மூனே ஏன் அப்படி நடந்தது தேவியன் வஹான்சேகே அதிகதர உதாசேதி அகே கிசிம சம்பத்தகட ஏவ பேரண்ட பெருகி ஏன்றால் தேவனோட கோபாக்கினே வந்தபோது அவளுடைய ஆஸ்தியினால் அவளை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை தேவியன் வஹான்சேகே அதிகதர உதாசேதி கிசிம உகத்கமகட கிசிம பைபிள் தானுமகட கிசிம மில முதலகட கிசிம ஆலேபேகட முதவண்ட பே தேவியன் வஹான்சேகே தர்மிஷ்டகமே கருணாவேர தேவனுடைய கோபாக்கினை ஊற்றப்படும் பொழுது அவர்களது பொருள் பண்ணம் ஆஸ்திகள்னாலோ அல்ல எந்த ஒரு பொருளினாலும் தங்கள ஜீவித்தை அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடிவதில்லை இதாவலேதி தேவியன் வஹான்சேகே வச்சனே மேகாய் பிரேமாந்தி இந்த நன் பகல் வேளையிலே இதனோட வார்த்தை இதுவாக இருக்கிறது எமனி சாபி ஹமோமனே கிட்ட சிரும் எனவே நாங்கள் யாவரும் எழுந்து நாம் விசுவாசகரன ஒப மேக ஹொதின் ஜீவிதேட கனிவி இதே நீங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு எடுத்து கொள்வீர்கள் என்று நான் நின்றேன் ஒபகே ஏதுல ஒபகே லொத்த ஒபாந்துன கண்ட உங்க குடும்பத்திலே வீட்டுக்குள்ள இருக்கிற லோத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் லொத்கே தூர அவருடைய கிதுனு ஜீவிதே சார்த்தக சாஷ்கியாக நிவே உங்களுடைய பிள்ளைகளை அழிவுக்கு நீங்கள் விட்டுவிட்டு 2 லட்சம் 3 லட்சம் சம்பளம் எடுக்கின்றார்கள் வீடு வாசல் கட்டுகிறான் என்பதை குறித்து நீங்கள் பேச வேண்டாம் அதோ பகே ஜீவிதே துல பகே சுவாமியா ஒப தனுவத்த பீமத்கமீத்தி ஒப ஏக ஹதா கண்ட கெமதினே நீங்கள் உங்களுடைய கணவன் மது போதையை மது அருந்தும் பொழுது அதை நிறுத்துவதில்லை அதை பார்க்கலாம் பெரிய பாவம் செய்யும் பொழுதுதான் முயற்சிக்கின்றீர்கள் அந்த வேதனை ஏன் உங்களுக்கு வந்தது தேவியன் வஹான்சே பலாக நீட்டிய உபகே அதில்லவத் அடுமகானே மனுஷாகே ஜீவிதே வினஸ்கரண்ட ஹேதுவாக் வேதுக்கு உங்களுடைய விசுவாசம் மாவது அந்த மனிதனோட வாழ்க்கையை மாற்றுமா என்று தேவன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார் ஏ அதுலே உபலாகே நுணவதி திபுனாவு பாபவால் உபலா கரகன அத்தி ஏவாட்ட பாலனையாக உங்களுடைய குடும்பத்திலே பாவங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை நிறுத்தாமல் இருந்தீர்கள் நுமுத் ஏவா பாலனைய விதி கீழ் இவரெல்லாம் விநாச வித்தி
ඔබට පෞද්ගලිකව දැනෙන වේදනාවක් දැනෙද්දි ඒකේ තිබෙනව හරය ඔබ ගන්නට ඇත. அதை கட்டுப்பாட்டு இழந்து போகும்போது அவருடைய வேதத்தின் உக்கிரம் உங்களுக்கு உணர்த்தப்பட்டது. இமனி சௌபகே ஜீவிதே gene ஒப சிதாண்ட. உங்க வாழ்க்கை குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்க. அபியத் சொல்ல யாக்ஞாவக் கரும். நாங்கள் கரங்கள் உயர்த்தி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஹமோம தமன்கே ஜீவிதே. ஒவ்வொருவரும் தங்கட வாழ்க்கை மே தேவ சேவை කියලා gene தனதுரக் කියලා හිතන්න එපා. இந்த ஊழியம் என்பது ஒரு பதவி என்று எண்ண வேண்டாம். මේ අපි සුදු ඇඳුමක් ඇඳලා සභාව මැද්ද හිට ගත්තාම අන්නයට වඩා වෙනස් කියලා හිතන්න එපා. நீங்கள் வெள்ளை உடை உடுத்திக்கொண்டு சபையில் முன்னே நின்றால் நீங்கள் வேறுபட்டவங்க என்று எண்ண வேண்டாம். அதேவே வந்து சிதாண்ட එපා. අපි சேவகியින්ට වඩා ධනවත් සා අපි තමයි මොනාද බලවත් மனுෂයෝ කියලා. සභයාරින් නිනෙක වඬම් நான் ஊழியக்கார பார்க்கலும் அதிக பணமுள்ள மனிதன் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். හැම ජීවිතයකින්ම දෙවියන් වහන්සේට ඕනේ කුමක්ද උන්වහන්සේගේ ගෞරවය? அந்த எல்லாவற்றிலும் தேவனுக்கு எவ்வாறு கணம் கிடைக்கிறது என்று பாருங்கள். හොඳට මතක තබා ගන්නට. නෙන්දා ඥාබෝ වෛතුකොළඳ. දෙවියන් වහන්සේගේ උදහසෙන් ගැලවෙන්න කිසිම මිනිසියෙකුට බෑ උන්වහන්සේ කරුණාවන දැක්වුවොත්. அவருடைய கோபாக்கின் இலந்து விடுவிக்க ஒருவரால் முடியாது தேவனே கிருபை அன்றி. දෙවියන් වහන්සේ රත්ත්ව සොල යාඥා කරන්න. කරංගලුවිත දෙවියනේ නාංගල් තුරිපෝ.